श्री गुरुभ्यो नमः। शुक्लां वरधरं विष्णु शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशाध्यासुमनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्या स्युः तं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दौर्भर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयी मक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च श्रुतं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्गस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखा मन्दे वाल्मीकिकोकिलं यः पिबंसततं रामचरितामृतसागरम् अतृप्तस्थं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पदीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोगवन्यं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्जनाद्रिकवनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेही सहितं सुरद्रुमतले हैवे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये पीरासने संस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामणं। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलं। रामं रामानुजं सीतां भरतं भरतानुजं सुग्रीवं वायुसूनं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्राकमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनं वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भोनिधिसङ्गता श्रीमद्रामायणी गङ्गा पुनातिभुवनत्रयं वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को नयाति पराङ्गतिम्। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। சிவபதியான பகவானுடைய கிருப்பையினால பரசுராமருடைய சந்தர்ஷனம், ஸ்ரீராமரும் பரசுராமரையும் பார்த்துக்கிற அந்த சந்தர்ப்பம் நம்ம அனுபவித்தோம். மேலும் பரசுராமர் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுட்ட மட்டுமே ராம தாசரதிம் ராமம் தூ அபியபாஷத பரசுராமர் தசரதகுமாரனான ஸ்ரீராமர்கிட்ட மட்டும் ஒரு வார்த்தையை சொன்னாராம். அந்த என்ன வார்த்தை, என்ன பேசினார் அப்படிங்கிற வைபவத்தை இன்னைக்கு அனுபவிக்கலாம். 75வது சர்க்கம்
परशुरामवाक्यम्। राम दाशरथे वीर वीर्यं ते श्रूयतोद्भुतं धनुषोभेदनं चैव निखिलेन मया श्रुतं। परशुरामर रामर्त वंदु पेशरार दाशरथे रामा दशरथ पुत्रनान हे रामा वीरा वीरने अप्डीन कूपिडरा। ते वीर्यं अद्भुतं उंगलुडैय पराक्रमं ஆச்சரியகரமா வண்ணம் கேட்கப்படுறதே ஷூயதே கேட்கப்படுறது தனுஷா பேதனம் ச நிகிலேன மயா ஏவ ஸ்ருதம். தனுஷா தனுசை நீங்கள் வந்து தூள் தூள் ஆக்கினேலே அதை பற்றியும் நான் கேள்விப்பட்டேன் ஸ்ருதம் கேட்கப்படுறது அப்படின்னு ராமர்கிட்ட சொல்கிறார். அதாவது ராமா உங்களுடைய வீரம் ஆச்சரியமாக இருக்குது எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கா ஆஹா ராமருடைய பராக்கிரமம் என்ன பராக்கிரமம் அப்படின்னு. மேலும் தனுசை தனுர்பங்கம் பண்ணினே அந்த விஷயமும் கேள்விப்படுறது. தத் புதம சிந்தியம் ச பேதனம் தனுஷஸ்துவயா தச்சுத்வாஹமனு பிராப்தோ தனுர்கிருஹ்யா பரம் சுபம். நீங்கள் துவயா தனுஷா தத் பேதனம் நீங்கள் பண்ணப்பட்ட இந்த தனுர்பங்கம் அத்புதாவகமாக இருக்குது அற்புதமாக இருக்குது. அச்சிந்தியம் அதாவது நினைக்கக்கூட யோசிக்கக்கூட முடியாதான் சிந்தனைக்கு மேலே அப்பாற்பட்டதாக இருக்குது உங்களுடைய இந்த தனுர்பங்கம் அப்படிங்கிற நிலையும். இதை கேட்டு நான் தோ அஹம் அபரம் சுபம் தனஹா கிரஹ்யானு பிராப்தா அதை கேட்டு நான் ஒரு வில்லை கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறார் பரசுராமர். ததிதம் கோர சங்காஷம் ஜாமதக்ஞம் மஹத்தனு பூரயா பூரயஸ்வசரேனைவ ஸ்வபலம் தர்ஷயஸ்வச. அதாவது இந்த வில்லுடைய மகிமையை பற்றி பரசுராமர் சொல்கிறார். வில் பரசுராமருடைய கையில் இருக்கக்கூட வில்லை பற்றி இது யார் கண்டாலும் கோர சங்காஷம் ச ஜாமதக்ஞம் ஏவம் கண்டா யாருமே பயந்து போகக்கூடிய என்னுடைய பிதா ஜமதக்னி அவர்கிட்ட அவருக்கு கிடைச்ச இந்த வில்லு. தத் இதம் மகத்தனுகு மகத்தான இந்த வில்லை நீங்கள் வந்து ஷரேண பூரயஸ்வ ஸ்வபலம் தர்ஷயஸ்வ நீங்கள் இந்த வில்லை ஞானேற்றுங்கோள் ஞானை தடுத்துருங்கோ உங்களுடைய அப்படி ஞானை ஏற்றி ஸ்வபலம் தர்ஷயஸ்வ உங்களுடைய பலத்தை காட்டித்தாங்கோ உங்களுடைய கரபலத்தை காட்டித்தாங்கோ என்று பரசுராமர் சொல்ல ஸ்ரீராமர்கிட்ட சொல்கிறார். இந்த என்னுடைய ஜமதக்னி அப்பாட்ட இருந்த இந்த அம்பை நீங்கள் எடுத்து ஞானேற்றுங்கோ ஞானேற்றினேன்னா உங்களுடைய பலம் அப்பேற்பட்டது என்று நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி உங்களுடைய கரபலத்தை காட்டித்தாங்கோ என்று சொல்ல ததஹம் தே பலம் திருஷ்ட்வா தனுஷோஸ்ய பிரபூரணே த்வந்தயுத்தம் பிரதாஸ்யாமி வீரஸ்லாக்யமிதம் தவ. அப்போ நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் வந்து இந்த வில்லை பிரபூரண குலைக்கிறேள் என்றால் உங்களுடைய சக்தி நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். அப்படி உங்களுக்கு சக்தி இருக்குன்னா த்வந்த யுத்தம் பிரதாஸ்யாமி நம்மள் ரெண்டு பேருமா த்வந்த யுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு நான் பிரதிஜை பண்ணியிருக்கேன். ஹே வீரா இப்படி நீங்கள் பண்ணினேன்னா உங்களுக்கு நல்லது தான் உண்டாகும் தவ இதம் ஸ்லாக்யம் அப்படின்னு பரசுராமர் ராமரை பார்த்து சொல்கிறார். இப்படி பண்ணால் உங்களுக்கு நல்லது உண்டாகும் அப்படின்னு சொல்ல பீதோ எதி தனுஸ் தியக்த்வா நர்ஜிதோஸ்மீதி வாவத அதவா த்வந்த யுத்தம் மே தாத்தா த்வம்பை ந சம்சயா. இல்லாட்டா வில்லை வந்து தூக்கி போடுங்கோ தனுஹூ தியக்த்வா வில்லை தூக்கி போட்டு பீதா நிர்ஜிதா பயம் பூண்டவனாக நான் தோத்து போயிட்டேன் நிர்ஜிதா அஸ்மி எனக்கு ஜெயிக்க முடியாது ஜெயம் இல்லாதவனாயிட்டேன் அப்படின்னு சொல்லு. இல்லாட்டா நீ என்ன பண்ண துந்த யுத்தத்துக்கு தயாராகு அப்படின்னு ராமரை பார்த்து சொல்கிறார். ஒன்றும் இல்லை பீதோ எதி தனஹா நான் பயந்து போய் இந்த வில்லை தூக்கி எறிஞ்சு நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லு தோல்வி அடைஞ்சேன்னு சொல்லுங்கோ. இல்லை என்றால் எங்கூட துவந்த யுத்தத்துக்கு வாங்கோ எங்கிட்ட போராடுங்கோ துவந்த யுத்தம் தாத்தாம் துவந்த யுத்தத்துக்கு தாங்கோ
तस्य तद्वचनं श्रुत्वा राजा दशरथस्तदा विषण्णवदनो दीनः प्राञ்சலிர்வாக்கியமப்ரவீத். இப்படி பரசுராமர் ராமரை பார்த்து ஒரு அஞ்சு ஸ்லோகத்துல அழகா விவரணம் பண்ணிவிட்டார். அவருக்கு வேண்ட விஷயத்த சொல்லிவிட்டார். நீங்க வந்து புகழ் அடைந்தவர், பராக்கிரமசாலி, வில்லை தனுர்பங்கம் பண்ணினேன்னு நல்லா சிவதனுசை தனுர்பங்கம் பண்ணினா கேட்டேன். என் கையில ஒரு வில்லு இருக்கு, என்னோட அப்பாவுடைய கையில இருந்த ஜமதக்னி மகர்ஷிகிட்ட இருந்த வில்லாக்கும் என் கையில இருக்கு. இதை ஞான ஏற்றுங்கோ, நட்டு துவந்த யுத்தத்துக்கு வாங்கோ, இல்லை என்றால் பயந்துட்டேன், நான் தோத்துட்டேன் என்று சொல்லி இங்கேருந்து போங்கோ அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கிறார் பரசுராமர் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுக்கு. இதை சொல்றது கேட்டு தஸ்ய தத்வஜனம், அப்போ அவருடைய வார்த்தையை கேட்டு யாரு பயந்து போறான்? ராஜா தசரதஸ்ததா, தசரத ராஜா. அவருடைய விஷண்ணவதனோ தீனஹா, அவருடைய முகம் அப்படியே வாடி உடுத்தான். மலர்ந்த பூ கிருஷ்ண விவாக மகோத்சவத்துல, ராம சீதா மகோத்சவத்துல இருந்த அந்த சந்தோஷத்திலேயே அயோத்தியாபுரிக்கு போயிட்டு இருக்கார். அப்படி பிரசன்னமான வதனம், விஷண்ணவதனா, அப்படியே முகம் வாடி உடுத்தான். தீனஹா, மனசெல்லாம் படையறது அவருக்கு. தீனஹா என்னோட என்ன பண்ற தசரத மகாராஜா? பிராஞ்சலி ஹீ வாக்கியம் அப்ரவீதன், கைய கூப்பிண்டே. இதுக்கு பதில் தசரத ராஜா சொல்றார், ஸ்ரீராமர் சொல்லல. ஸ்ரீராமர் மௌனமா இருக்கார். அப்ப தசரத ராஜா பயந்து போய் ஏதோ மனசுக்கு முகம் வாடி போய் அந்த பரசுராமரை பார்த்து பதில் சொல்றார். க்ஷத்ரரோஷாத் பிரசாந்தஸ்த்வம் ப்ராஹ்மணானாம் ச சந்நிதௌ பாலானாம் மம புத்ராணாம் அபயம் தாதும் அர்ஹசி. உங்களுக்கு க்ஷத்ரரோஷாத், அதாவது அப்படின்னா க்ஷத்ரிய ஜாதியில பிறந்து இருக்கக்கூட கோபம், க்ஷத்ரியர்களுடைய கோபம். பிரசாந்தா, சமித்தவனாச்சே நீங்கள். அந்த க்ஷத்ரிய குலத்துல இருக்கிறவாளெல்லாம் துவம்சம் பண்ணி அப்பாவை வந்து வதம் பண்ணவா, எல்லாரையும் நீங்கள் இல்லாம பண்ணிட்டேல, க்ரூர கர்மம் பண்ணக்கூடிய க்ஷத்ரியர்கள் எல்லாம் வதம் பண்ணி விட்டேல, அந்த கோபங்கள்லாம் சமித்தவர் அல்லவா? அப்பேற்பட்ட நீங்கள் மம பாலானாம் புத்திராணாம் அபயம் பிராமணானாம் சந்நிதௌ தாதும் அர்ஹசீம். அப்பேற்பட்ட நீங்கள் என்னுடைய குழந்தைகளுக்கு அபயத்தை கொடுங்கோ, இந்த பிராமணர்களுடைய முன்னாடி வச்சு அபயத்தை கொடுங்கோ என்று தசரதர் சொல்றார். பார்கவானாம் குலே ஜாதஹ ஸ்வாத்யாய வ்ரதசாலினாம் சஹஸ்ராக்ஷே பிரதிஜ்ஞாய சஸ்திரம் நிக்ஷிப்தவானசி. வேத அத்தியாயனத்தே ஸ்வாத்யாய வ்ரதசாலினாம், வேத அத்தியாயனத்தையே விரதமாய் கை கொண்டவரான பிருகுவம்சத்துல அந்த குலத்தினுடைய பிறந்தவரான இந்திரனுடைய பக்கத்திலேயே பிரதிஜை பண்ணினவரான, இந்திரன் பக்கத்திலேயே வச்சு நீங்க பிரதிஜை பண்ணினேல, சத்தியம் பண்ணினேல, என்னென்ன சஸ்திரம் நிக்ஷிப்தவான, ஆயுதங்களை வேண்டா என்று வைத்தேளே நீங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது முன்னாடி நடந்த கதையெல்லாம் தசரத ராஜா சொல்றார். நீங்கள் வந்து வேதாத்தியானத்தையே விரதமா கொண்டவர், பிருகுவம்சன்மார் கூட குலத்துல பிறந்தவர் அல்லவோ, அது மட்டுமல்ல சஹசிராட்சே பிரதிஜாய, இந்திரன் கூட பிரதிஜை பண்ணி ஆயுதங்களே வேண்டா அப்படின்னு வச்சவர் அல்லவா நீங்கள்? சத்வம் தன்ம பரோ பூத்வா காஷ்யபாய வசுந்தராம் தத்வா வனமுபாகம்ய மகேந்திர கிருதகேதனஹ. அப்பேற்பட்ட நீங்கள் தர்மானுஷ்டானத்துல ஆசை இருக்க கூடவர் அல்லவா? காஷ்யப முனிவருக்கு காஷ்யபாய வசுந்தராம் தத்வா, காஷ்யப முனிவருக்காக நீங்கள் பூமியை பூரா தானம் பண்ணினேலே. வனம் உபாகம்ய மகேந்திர கிருதா கேத்தனா, அதுக்கப்புறம் நீங்கள் காட்டுக்கு போய் மகேந்திரகிரியிலேயே வாசஸ்தலமாக்கினேலே, அங்கே தங்கினேலே அப்படின்னு அந்த பரசுராமருடைய பூர்வகதையை தசரத ராஜா மூலமா வாத்மீகி சொல்றாருங்க. மம சர்வ விநாசாய சம்பிராப்தஸ்தம் மகாமுனே நச்சைகஸ்மின் ஹதே ராமே சர்வே ஜீவாமஹே வயம். ராமே ஏகஸ்மின் ஹதே, இந்த ஸ்ரீராமர் ஒருவன் வதம் பண்ணப்பட்டால், கொல்லப்பட்டால், நாங்கள் யாருமே வயம் சர்வேச்ச ஜீவாகேனா, நாங்கள் யாருமே ஜீவனை வச்சுட்டு இருக்க மாட்டோம், நாங்களும் மிருதமாயிடுவோம், மரணம் அடைவோம். ஹே மகாமுனிவரே, நீங்கள்
நீங்கள் எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா, மம சர்வ விநாசாய சம்ராத்தஹா, எங்களுடைய பூரா சர்வத்தையும் விநாசம் பண்றதுக்காக நீங்க எத்திருக்கேன். அதாவது நீங்க ராமர்ட்ட துவந்த யுத்தத்துக்கு கூப்பிடுறேன், சரியா? ஆனா ராமர் இல்லாம ஆயிற்றால் நாங்கள் யாருமே இல்லாம இருக்க மாட்டோம். அப்போ சர்வநாசத்துக்காக நீங்க வந்திருக்கீங்களே பரசுராமரே அப்படிங்கிற மாதிரி சொல்றார். ब्रुवत्येवं दशरथे जामदग्न्यः प्रतापवान् अनादृत्यैव तद्वाक्यं राममेवाभ्यभाषत. दशरथ महाराजा இப்படி சொன்ன அந்த ரிக்வெஸ்ட் பண்ணினார். தத்வாக்கியம் ஏவம் ப்ருவதி, சொன்னதெல்லாம் பிரதாபவான் ஜாமதக்ஞஹ அநாதித்யேவ ராமம் ஏவ அபியபாஷத. இப்படி தசரத மகாராஜா சொல்றார். அஞ்சு ஸ்லோகங்களா சொல்லிட்டார் இல்லையோ, இதெல்லாம் காதலே வாங்கிக்கலையாம். பிரதாபசாலியான அந்த பரசுராமர் அதெல்லாம் அனாதிருத்திய கண்டுக்கவே இல்லாத மாதிரி, ஒரு மதிப்பே கொடுக்காத மாதிரி என்ன பண்றார், திருப்பி ஸ்ரீராமர்ட்டே பேசுறார். ராமம் ஏவ அபியபாஷத, ஸ்ரீராமர்ட்டையே திருப்பி சொல்றார். என்ன சொன்னார், இமே த்வே தனுஷி ஸ்ரேஷ்ட திவ்யே லோகாபிவிஷ்ருதே திருடே பலவதீம் கே சுகிருதே விஸ்வகர்மணாம். இப்போ பரசுராமர் வந்திருக்கார், ஸ்ரீராமர்ட்டையே மட்டும் பேசினார். தசரதர் மகாராஜா சொல்றார், அதெல்லாம் கேட்காம ராமர்ட்டையே பேசுறார். அதாவது இங்க வந்து யார்கிட்டயும் எனக்கு பேச விருப்பம் இல்லை, ராமர்ட்ட பேசினா வந்த காரியம் நிறைவேறணும், அவ்வளவுதான் பரசுராமருக்கு. அதுக்காக அந்த வில்லுடைய மகிமையை பத்தி இப்போ ஸ்லோகத்தால சொல்ல தொடங்குறார். இமே த்வே தனுஷி, இந்த ரெண்டு வில்லுகளும் விஸ்வகர்மாவால சிரேஷ்டமான ஆச்சரியமான உலகத்திலேயே புகழ் வாய்ந்தவையானது. இது ரெண்டும் ஒரே மாதிரி விஸ்வகர்மாதான் பண்ணப்பட்டது, விஸ்வகர்மாவால தான் பண்ணப்பட்டது. எந்த வில் ரெண்டும், இப்ப எங்கையில் இருக்கிற வில்லும் நீங்கள் தனுர்பங்கம் பண்ணின ரெண்டு வில்லு, அந்த ரெண்டு வில்லும் ஈக்குவலா இம்பார்ட்டண்டாகும், முக்கிய சுக்ரதே பிரதானமானதாகும், ஒரே மாதிரி சிருஷ்டி பண்ணப்பட்டது, சுக்ரதே ஒரே மாதிரி சிருஷ்டி பண்ணப்பட்டதாகும் அப்படின்னு சொல்றார். அதிசிருஷ்டம் சுரைரேகம் த்ரியம்பகாய யுத்சவே, ஒன்னு தேவர்களால திரபுரன்மாருமான ஆசையுடைய யுத்சவே, அவளுடைய ஆசைக்கு ஏத்தாப்படி எல்லாருமா தேவர்கள் என்ன பண்றா, பரமசிவனுக்கு கொடுத்தார், ஒரு தனுசை பரமசிவனுக்கு கொடுத்தார். திரிபுரங்கம் திரிபுரக்னம் தனுஸ்ரேஷ்டம் பக்னம் காகுஸ்தயத்வயம் இதம் த்விதீயம் துர்தர்ஷம் விஷ்ணோர் தத்தம் சுரோத்தமைஹி. ஹே காகுஸ்தா, திரிபுரங்களை இல்லாம பண்ணவதான அந்த உத்தமமான தனுசை என்ன பண்ணப்பட்டீர்கள், நீங்கள் பக்னம் துவயா பக்னம், நீங்கள் பக்னம் பண்ணிட்டேன், முறிச்சுவிட்டேன், அந்த ரெண்டும் ரெண்டு பீஸ் ஆக்கிட்டேலே இல்லையோ அந்த சிவ தனுசை, அப்படி நீங்கள் வீரியத்தை காட்டிவிட்டேன். ஆனா இது இன்னொரு தனுசு இருக்குன்னு சொன்னேன், அந்த ரெண்டாமத்த வில்லு தேவசிரேஷ்டர்கள்லாம் யாருக்கு கொடுத்தா அப்படின்னா, விஷ்ணோஹோ தத்தம், மகாவிஷ்ணுவுக்கு கொடுத்தார் இந்த வில்லை, மகாவிஷ்ணுவுக்கு கொடுத்தார். ஒன்னு பரமேஸ்வரருக்கு கொடுக்கிறார், இன்னொரு வில்ல விஷ்ணுவுக்கு கொடுக்கிறார். ததிதம் வைஷ்ணவம் ராம தனபரபுரஞ்சயம் சமானசாரம் காகுஸ்த ரௌத்ரேண தனுஷா தத்விதம். காகுஸ்தா, ஹே ராமா, அந்த வைஷ்ணவமான தனுசை எங்க இல்ல இருக்கு, அப்பேற்பட்ட தனுசு எப்படி சிவதனுசுக்கு எப்படி புகழ் இருந்ததோ அதே மாதிரி ஒத்த புகழாக்கம் இதுக்கும், ஜெயத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய இந்த வில்லு சமான சாரம் சமமாக்கும், நீங்கள் சிவதனுசை முறித்தேலே அதேபடி சமமாக்கும் இந்த தனுசும் என்று திருப்பி திருப்பி சொல்றார். ததா து தேவதா சர்வாஹ பிரச்சந்தி ஸ்ம பிதாமகம் ஸ்ரீகண்டஸ்ய விஷ்ணோஸ்த பலாபல நிரீக்ஷயானால. நீங்க ஏதோ நினைச்சுக்காதேங்கோ, இது என்ன சாதா வில்லு நினைச்சுக்காதேங்கோ, நீங்க என்ன பண்ணினேலோ அது கொத்தாப்புல இருக்கக்கூட வில்லு, இது விஷ்ணு தனுசு, அதனால அவர் இன்னும் கீழ்மட்டமா நினைச்சுக்கப்படாதேங்கிறதுக்காக திருப்பி சொல்றார். ததா து தேவதா சர்வே, அப்போ தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணுக்கு கொடுத்தார். அவளுக்கெல்லாம் ஒரு இது வருது, என்னதுன்னா விஷ்ணுவத்தோ ஸ்திதிகண்டஸ்ய பலாபல நிரீட்சையா,
மகாவிஷ்ணுவோடையும் பரமசிவனுடையும் பலாபலத்தை பரீட்சணம் பண்றதுக்காக பிரம்மதேவர்கிட்ட கேட்டாராம். இந்த தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து பிரம்மதேவர்கிட்ட கேட்கறா, பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவோடையும் பலாபலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிட்டு. அபிப்பிராயம் து விஜ்ஞாய தேவதானாம் பிதாமகஹ விரோதம் ஜனயாமாச தயோ சத்யவதாம்பரஹ. சத்யவதாம்பரஹ பிதாமகஹ, சத்தியவான்மார்லேயே உத்தமனான பிரம்மா வந்து தேவர்களுடைய ஆசையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுண்டு அவ ரெண்டு பேருக்கும் விரோதத்தை உண்டாக்கினார். விரோதம் ஜனயாமாச, விரோதத்தை, அதாவது நீலகண்டனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் விரோதத்தை உண்டாக்கினார் பிரம்மதேவர். விரோதே ச மகத்யுத்தம் அபமத்ரோஹமர்ஷனம் ஸ்ரீதிகண்டஸ்ய விஷ்ணோஶ்ச பரஸ்பர ஜிகீஷினோ. விரோதே, அப்போ அவ ரெண்டு பேருக்கும் விரோதம் வந்துடுத்து, வைரம் வந்துடுத்து. அந்த சமயம் யாரு ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்கிற சமயம் ஸ்ரீதிகண்டஸ்ய நீலகண்டனும் மகாவிஷ்ணுவும் அவ ரெண்டு பேருக்கும் தம்மில ரோமாஞ்சம், ரோமஹர்ஷனம், பார்க்குறவாளுக்கெல்லாம் ரோமாஞ்சம் படுத்தும்படியா, புல்லரிக்கும்படியாக ஒரு பெரிய யுத்தம் நடந்துதான். மகத் யுத்தம் அபவத், அவ ரெண்டு பேருக்கும் பெரிய யுத்தம் நடந்துதான். ததா துஜம்பிதம் சைவம் தனுர்பீம பராக்கிரமம் ஹூங்காரேண மகாதேவ ஸ்தம்பிதோத த்ரிலோச்சன. அப்போ பீம பராக்கிரமத்தினால சிவதனுசும் விஷ்ணு தனுசும், சிவதனுசை வந்து ஹுங்காரத்தினாலே விஷ்ணு தனுசு வந்து ஞானேற்றித்து, அப்போ பரமசிவனுடைய தனுசு இல்லாம எடுத்து, முக்கண்ணனான திரிலோச்சனம் மகாதேவா து ஸ்தம்பிதஹா, ஒன்றும் பண்ண முடியாம பரமசிவனே பார்த்துட்டுருக்கிற நிலைமையில வந்துவிட்டார். விஷ்ணுவுடைய தனுசு ஹுங்காரம் பண்ணி சிவதனுசை இல்லாம பண்றது, ஞானேற்றெடுத்து அப்படிங்கறத சொல்றா. அப்போ பரமேஸ்வரனுக்கு ஒன்றும் பண்ண முடியாம பார்த்துட்டு இருந்தார். தேவை ததா சமாகம்ய சர்ஷி சங்கை சச்சாரணைஹி யாஜிதௌ பிரசமம் தத்ர ஜக்மதுஸ்தௌ சுரோத்தமம். அப்போ சுரோத்தமம் தேவர்கள், தேவர்களே உத்தமான அவர் எல்லாரும் அந்த சமயம் ரிஷிகணங்கள் சாரணங்கள் தேவர்கள் எல்லாருமா சேர்ந்து அவள்கிட்ட நீங்க வந்து சமாதானம் ஆகுங்கோ அப்படின்னு எல்லாம் யாச்சனை பண்ணி, யாச்சித்தவு பிரசமம் ஜக்மதுஹூ அவெல்லாம் சமனமான அவ ரெண்டு பேரும் அந்த கோபத்தை சமிப்பித்தார்கள். ஜும்பிதம் தத்தனுர் திருஷ்வா சைவம் விஷ்ணு பராக்கிரமைஹி அதிகம் மே நிறே விஷ்ணும் தேவா சர்ஷிகணாஸ்ததா. அப்போ ரிஷிகணங்கள் எல்லாம் கூட்டிட்டு தேவர்கள் எல்லாம் அந்த சிவதனுசை விஷ்ணுவுடைய வைபவத்தால ஞானேற்றினார் அப்படின்னு விஷ்ணுவை கொண்டாடினா, எல்லாரும் விஷ்ணுவை கொண்டாடினாலாம். அதிகம் ஏனிரே, கொஞ்சம் கூட அதிகமாக விஷ்ணுவை கொண்டாடினான். பூஜயித்வா ததோ விஷ்ணு ஆமந்திரச்ச பினாகினம் பிரம்மேந்திராதீன் புரஸ்கிருத்ய நாக பிருஷ்டம் யயுஸ்ததா. அப்போ விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணிண்டு பூஜை பண்ணக்கூடினது. விஷ்ணு ஆமந்திரே பூஜயித்வா, விஷ்ணு கொண்டாடுறா, ஸ்தோத்திரம் பண்ணினா. மேலும் பரமசிவனையும் பிரம்மா இந்திரன் போன்றவ எல்லாருமா பிரம்மேந்திராதீன்ச புரஸ்கிருத்திய முன்னாடி வைத்துண்டு நாகபிருஷ்டம் அந்த தேவர்கள் எல்லாம் போய் ஸ்வர்கலோகத்துல தேவர்களுடைய வாசஸ்தானமான வில்லு மாதிரி வளைஞ்சிருக்க கூட ஒரு பெரிய நாகபிருஷ்டம்னா ஒரு பெரிய மலையாட்டமா, அதுக்கு மேல போய் வந்து சேர்ந்தார். அந்த சமயம் தனுஹு ருத்ரஸ்த சம்க்ருத்தோ விதேஹேஷு மகாயசாஹ தேவராதஸ்ய ராஜரிஷேஹே ததௌ ஹஸ்தே ஸசாயகம். மகாயசஸ்வியான பரமசிவன் சம்க்ருத்தா, கோபம் கொண்ட அந்த சமயம் ராஜரிஷியான தேவராதன் அப்படிங்கிற ஒரு ராஜரிஷியுடைய கையில மிதிலா ராஜ்யத்துக்கு பானசகிதமான இந்த வில்லை கொடுத்தார். அப்படி பரமேஸ்வரன் யாருக்கு கொடுக்கிறார், தேவராதன் அப்படிங்கிற ராஜரிஷியனுடைய கையில கொடுக்கிறார். எதற்கு, விதேகேஷு சாயகம், மிதிலா ராஜ்யத்துக்கு கொடுக்கிறார் பானசகிதமான வில்லை, பானமும் இருக்கு வில்லையும் சேர்ந்து கொடுக்கிறார். இதம் ச வைஷ்ணவம் ராம தனுஃபரபுரஞ்சயம் ரிஷிகே பார்கவே பிராதாத்
விஷ்ணு சம்யாசமத்தமம். ஹே ராமா, அப்போ என்னாச்சு தெரியுமோ, மகாவிஷ்ணுவும் ஜெயம் கொடுக்க கூடினது, பரஸ்புரம் ஜெயம், ஜெயம் கொடுக்க கூடினதும் துல்லியமல்லாததுமான வைஷ்ணவ தனுசை யாருக்கு கொடுத்தா தெரியுமோ, பார்கவே பிராதாத் விஷன்னா சந்நியாசம் பிராதாத். பார்கவே ரிஷிகே, பிருகுவம்சத்துல பிறந்தவரான ரிஷிக முனிவர்கிட்ட சிரேஷ்டமான அந்த வைஷ்ணவ தனுசை கொடுத்தார் மகாவிஷ்ணுவும். அப்போ பரமேஸ்வரர் மிதிலா ராஜாத்தோடைய தேவராத்த ராஜாவுக்கு கொடுத்தார். மகாவிஷ்ணு யாருக்கு கொடுக்கிறார், பிருகுவம்சஜனான ரிஷிக முனிவர்கிட்ட கொடுத்தார். பின்னியோ ரிஷிகஸ்து மகாதேஜ புத்திரஸ்ய பிரதிகர்மணஹ பிதுர் மம ததௌ திவ்யம் ஜமதக்னே மகாத்மனஹ. மகா தேஜஸ்வியான ரிஷிக மகர்ஷியும் அப்ரதிகர்மணஹ நிஸ்தூலமான கர்மாவும் தன்னுடைய புத்திரனுமான, அதாவது அந்த ரிஷிக மகர்ஷியுடைய புத்திரன்தான் பரசுராமருடைய அப்பா, அதாவது தாத்தா தான் ரிஷிக மகர்ஷி. அந்த ரிஷிக மகர்ஷி தன்னுடைய புத்திரனுக்கு கொடுக்கிறார். யாரு, மம பிதுகு மகாத்மான, என்னுடைய அப்பாவான ஜமதக்னி மகர்ஷிட்ட ஆச்சரியமான திவ்யம் ததவு, ஆச்சரியமான அந்த வில்லை கொடுத்தார் அப்படிங்கிறார். ரிஷிக முனிவர் தன்னுடைய பிள்ளைக்கு ஜமதக்னிக்கு கொடுத்தார். ஞஸ்த சஸ்திரே பிதரிமே தபோபல சமன்விதே அர்ஜுனோ விததே மிருத்யும் பிராகிருதாம் புத்திமாஸ்திதா. என்னாச்சு, அர்ஜுனஹா, அர்ஜுனஹனா அப்படின்னா இங்கே அர்த்தம் யாருன்னா கார்த்தவீரியார்ஜுனனை சொல்றா. கார்த்தவீரியார்ஜுனன் பிராகிருதாம் புத்திம், அல்பமான புத்தினால, துச்ச புத்தினால, ஆஸ்திதா, துச்ச புத்தியை கை கொண்டு என்னுடைய அப்பாவை மே பிதரீ நியஸ்த சஸ்திரே, ஆயுதங்களை வேண்டா அப்படின்னு வச்சுண்டு தபோபல சமன்விதே, தபஸை பலமாக பெறறதுக்காக தபஸ்ல காடமாக இருக்கிற சமயத்துல மிருத்யம் விததே, கொன்னு போட்டுட்டா. யாரு, கார்த்தவீரியாஜுனன் தன்னுடைய அப்பாவான ஜமதக்னி மகர்ஷி. அவர் ஆயுதங்கள் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு தபஸ் பண்ண போனார். தபஸ் பண்ணின்னு இருக்கிறவரை கொலை பண்ணிவிட்டார், மிருத்யம் விததே வதம் பண்ணிவிட்டார் இந்த துச்ச புத்தியான கார்த்தவீரியாஜுனன். பதம பிரதிரூபம் தூ பிதுஷ்ருத்வா சுதாருணம் அமர்ஷோ மே மகானாசீத் சர்வலோக பயப்ரதா. அப்போ என்னுடைய அப்பாவுடைய மே பிதுஹு சுதாருணம் அப்ரதிரூபம், என்னுடைய அப்பாவுடைய சுதாருணமான அல்லவா நிஷ்டுரதமான இப்படி இப்படி, அதாவது தப்பு பண்ணி வதம் பண்ணுறது அது வேற விஷயம். ஒருத்தர் தபஸ் பண்ணி ஆயுதமே எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தபஸ் பண்ண போயிருக்காரு, அந்த சமயத்துல இவன் அவனுடைய அகங்காரத்தினால ஹுங்குனால அந்த கர்த்தவீரியார்ஜுனன் வதம் பண்ணி விட்டானே, அதை கேட்டு அப்ரதிரூபம், இந்த மாதிரி ஒரு வதத்தை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. அப்ப என்ன ஆவறது, அமர்ஷோமே சர்வலோக பயப்ரதா அமர்ஷா ஆசீத், அதனால எனக்கு எல்லா லோகங்களும் பயம் கொள்ளறா மாதிரி பயத்தை உண்டாக்கும்படியான ஒரு அமர்ஷம் எனக்குள்ள உருவாச்சு. அமர்ஷம்னா வைரம், வைரம் உருவாச்சு எனக்கு. அது எப்படி, க்ஷத்ரியர்களுடைய அந்த ஒரு வீரத்தை காட்டுறதுக்காக சாதுக்களையா வதம் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு கோபம், வைரம் உண்டாச்சு, அது எல்லா உலகத்தையும் பயம் உண்டாக்கிதுங்கிற மாதிரி சொல்றா. சர்வலோக பயப்ரதா, எல்லா உலகங்களுக்கும் பயத்தை உண்டாக்கும்படியான ஒரு அமர்ஷம் எனக்குள்ள உருவாச்சு ராமா. க்ஷத்ரமுத்சாதயம் ரோஷாத் ஜாதம் ஜாதம் அநேகஷஹ. ரோஷாத், ரோஷம்னா என்னது, பகை வீட்டுறது இல்லவா, பகை வீட்டக்கூடிய கோபத்தினால ஜாத்தம் ஜாத்தம் க்ஷத்ரம் அநேகஷஹ உத்சாதயம், அந்த சமயத்துல அப்பா அப்போ இருக்கக்கூடிய க்ஷத்ரிய கீடங்களை, க்ஷத்ரம் க்ஷத்ரியர்களை என்ன பண்றேன், நிறைய வாட்டி அநேகஷா நிறைய வாட்டி உற்சாதயன் நான் கொன்னு போட்டுட்டேன், எல்லாருடைய தலையை அப்படியே வெட்டி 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 எடுத்துட்டேன் உற்சாதயன் அப்படிங்கிறார். அதாவது க்ஷத்ரியர் தானே,
வதம் பண்ணினான் என்னுடைய அப்பாவை. அந்த கோபத்தினால வைரத்தினால ரோஷத்தினால அப்பப்போ இருக்கக்கூடிய க்ஷத்திரியர்களை நான் நிறைய வாட்டி இல்லாம பண்ணினேன், கொன்று போட்டேன் என்று சொல்ல, பிருத்திவீம் சாக்கிலாம் பிராபிய கஷ்யபாய மகாத்மனே யஜ்ஞஸ்யாந்தே ததா ராம தக்ஷிணாம் புண்ணிய கர்மணே தத்வா மகேந்திர நிலைய தபோபலசமன்விதஹ ஸ்திதோஸ்மி தஸ்மின் ஸ்தப்யன் வை சுசுகம் சுரசேவிதே. பிருத்திவீம், ஹே ராமா, பிருத்திவீம் அகிலாம் பிராப்ய, பூமி பூரா இப்படி எனக்கு அடைஞ்சுட்டேன் நான். ஏன்னா அந்த சமயத்தில் க்ஷத்திரியர் தானே ஆழ்ந்துட்டு இருந்தா, அப்போ ஒவ்வொருத்தரையும் வதம் பண்ணிடுவோன்னா அந்த இடம் இவருக்கு தானே, பரஷுராமருக்கு தானே, யுத்தம் துவந்த யுத்தத்துக்கு போவர், அவளை வதம் பண்ணி போடுவார், அந்த இடத்தை எடுத்துட்டார். இப்படி பூமி பூரா எனக்கு கிடச்சு கொடுத்து அந்த அவசரத்தில், யஜ்ஞஸ்ய அந்தே யாக அவசானத்தில், யாகம் பண்ணின்றது அதனுடைய அவசானத்தில், புண்ணிய கர்மணே ச மகாத்மனே, புண்ணிய கர்மாவும் மகாத்மாவுமான கஷ்யபாய ததா தட்சிணாம் தத்வா, கஷ்யப முனிவருக்கு அந்த சமயம் தட்சிணையாக கொடுத்தது, கொடுத்துட்டு அதாவது அந்த கஷ்யப முனிவருக்கு இந்த யாகம் பண்ணி வைத்தார், அவருக்கு இந்த பூமி எல்லாத்தையும் அவருக்கு தட்சிணையாக கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் என்ன பண்ணினேன், தட்சிணாம் தத்வா தட்சிணையை கொடுத்துட்டு மகேந்திர நிலையாக மகேந்திர பர்வதத்தை போய் அடைந்தேன். அங்கே போய் தபோ பல சமன்விதா ஸ்திதா, தபோ வைராக்கியம் பூண்டவனாக ஸ்திர சித்தனாக, ஸ்திதா ஸ்திர சித்தனாக, சஞ்சலம் இல்லாத சித்தம் ஸ்திர சித்தம், ஸ்திர சித்தமாக சுரசேவிதே தஸ்மின், தேவர்களால் கொண்டாடப்பட்ட அந்த திக்கில் சுசுகம் வை தப்பென்னஸ்மி, அத்தி சந்தோஷமாக பரமானந்தத்தோடு நான் தபஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறார் பரசுராமர். அவர் என்ன பண்ணார், இப்படி அங்கே இருக்கிற அந்த சமயம் என்னுடைய அப்பாவை வதம் பண்ணினா கார்த்தவீரார்ஜுனன், அந்த சமயத்தில் இருக்கக்கூட ஜாதம் ஜாத்தம், அந்த சமயத்தில் இருக்கக்கூட க்ஷத்ரியர்களை எல்லாத்தையும் கொலை பண்ணிவிட்டேன், வதம் பண்ணிவிட்டேன், நிறைய விதம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணினேன்னா ஒரு யாகம் பண்ணினேன், யாக அந்திமத்தில் கஷ்யப முனிவராக்கம் பண்ணி வைத்தார், அவருக்கு கஷ்யப முனிவருக்கு எனக்கு கிடைச்ச அந்த பூமியை பூரா தானம் பண்ணிவிட்டேன், தட்சிணையாக கொடுத்து விட்டேன். தட்சிணையாக கொடுத்து விட்டு நேராக போய் மகேந்திர பர்வத்துக்கு போய் அங்கே வந்து தபோ வைராக்கியம் பூண்டவரான ஸ்திர சித்தனாக நான் தபஸ் தபஸ் பண்ணினேன், சந்தோஷமாக தபஸ் பண்ணிட்டு வந்துட்டுருந்தேன். அப்போ என்னாச்சு, சுத்வா தனுஷோபேதம் விஸ்மிதானாம் நபஸ்தலே பாஷதாம் தேவசங்கானாம் ததோஹம் த்ருதமாகதஹ. அப்படி ராமானன் தபஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறத ஆகாயத்திலேருந்து, நபஸ்தலே ஆகாஷ தலத்திலேருந்து ஆச்சரியமான விஸ்மிதாசனா விஸ்மிதானாம் ஆச்சரியமாகும் ஆகிறத பரிதமாக தேவகணங்களெல்லாம் பேசின்னு இருந்தா, கான்வர்சேஷன் போயின்னு இருந்தான், தேவர்களுக்கெல்லாம் சம்பாஷணம் பண்ணின்னு இருந்தா, பாஷதான் என்ன பேசின்னு இருந்தா அப்படின்னு நான் கேட்டேன் காது கொடுத்து. அப்போ என்ன பேசின்னு இருந்தா தெரியுமா, தனுஷா பேதம் சுத்வா, வில்லை முறித்த சங்கதியை பற்றி கேட்டேன். அதாவது ராமர் சிவதனுசை முறித்தார், தனுர்பங்கம் பண்ணினார் அப்படின்னு தேவர்களெல்லாம் பேசிட்டு போனா ஆகாயத்தில், அதை கேட்டு என் காதில் விழுந்து கொடுத்து, அதை கேட்டுட்டு அகம் த்ருதம் ஆகதா, நான் ரொம்ப வேகத்தில் வந்துவிட்டேன், அதை கேட்டு எனக்கு ஒரு செகண்ட் கூட அந்த பர்வதத்தில் உட்காந்து தபஸ் பண்ண முடியலை, அடுத்த செகண்ட் வேகம் அடிச்சு பிடிச்சிருந்து வந்து நிற்கிறேன் ராமா அப்படிங்கிறார். ததிதம் வைஷ்ணவம் ராம பித்ருபைதாமகம் மகத் க்ஷத்ர தர்மம் புரஸ்கிருத்ய கிருஹீஷ்வ தனுருத்தமம். ஹே ராமா, பித்ருபைதாமகம், என்னுடைய அப்பா தாத்தா இதெல்லாம் வச்சுருந்த மகத் உத்தமம் மகாத்மியம் ஏறினதும் அத்தியுத்தமவுமான வைஷ்ணவம் மகாவிஷ்ணுவோடைய தத் இதம் தனுகு, இந்த வில்லை க்ஷத்ரிய தர்மத்தை நினைத்து பார்த்து
கையிலேந்திக்கொள். க்ஷத்ரிய தர்மம் புரஸ்கிருத்ய கிருஹீஷ்வ. க்ஷத்ரிய தர்மத்தை நினைத்து நீ எடு அப்படிங்கிறார் பரசுராமர். அதாவது இத்தனையும் சரிதம் சொல்லி என்னெல்லாம் சொல்கிறார் பரசுராமர், முதல்ல நீ வந்து இந்த நம்ம யுத்தம் பண்ணுறோம், யுத்தம் தந்தோயந்தம்னா இந்த வில்லு எடுத்துக்கோ, இது விஷ்ணு தனுசாக்கும், இந்த விஷ்ணு தனுசை நீ ஞான எற்று அதை ரெண்டா பண்ணு, அதுக்கப்புறம் எங்களோட தனு தொந்த யுத்தத்துக்கு வா, அதுக்கப்புறம் உனக்கு கீர்த்தி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறார். இல்லை இதை பயந்து போய் நான் இல்லை அப்படின்னுட்டு நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் தசரத ராஜா கெஞ்சரார் அந்த குழந்தை ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி, நீங்கள் யுத்தத்தை எடுக்க மாட்டேன்னா பிரதிஜை பண்ணினர் அல்லவா அப்படின்னு எல்லாம் கருத்தது. தசரத ராஜாவுடைய வார்த்தையில் தான் காதலை வாங்கிக்காம பரசுராமர் ராமர்கிட்ட திருப்பி சொல்ல தொடங்குறார். என்ன சொன்னார், இந்த விற்த்தாந்தத்தை சொல்கிறார், அந்த தனுசு எப்படி வந்தது, சிவதனுசு எப்படி சிவன்ட்டுக்கு வந்தது, விஷ்ணு தனுசு எப்படி விஷ்ணுட்ட வந்தது, இந்த விஷ்ணு தனுசும் சிவதனுசும் அவர் சிவபகவானும் மகாவிஷ்ணுவும் யார் யாருக்கு கொடுத்தா, நீங்கள் வதம் பண்ணப்பட்டது சாரி நீங்கள் வந்து ரெண்ட தனுர்பங்கம் பண்ணப்பட்டது சிவதனுசு, எங்கையில் இருக்கக்கூடது விஷ்ணு தனுசு, என்னுடைய தாத்தா முதல்ல விஷ்ணு பகவான் என்னுடைய தாத்தாவான ரிஷிக முனிவர்கிட்ட கொடுத்தார், அவர் என்னுடைய அப்பாவுக்கு ஜமதக்னி மகர்ஷிட்ட கொடுத்தார். ஜமதக்னி மகர்ஷி ஒரு சமயம் என்ன பண்ணுறார், தபஸுக்கு போகிறார், எந்த ஆயுதமும் வேண்டாம் அப்படின்னு வச்சுட்டு தபஸுக்கு போகிறார். அந்த சமயம் கார்த்தவீரியார்ஜுனன் வந்து அந்த பாவத்தை வதம் பண்ணிவிட்டார், கொலை பண்ணிவிட்டார். அந்த சமயத்தில் எனக்கு எல்லாரும் பயந்துக்கும்படியான ஒரு கோபம் எனக்குள்ளே ஏற்பட்டது, அந்த கோபத்தினால அந்த வைரத்தினால அந்த ரோஷத்தினால அப்பப்போ இருந்த இருக்கக்கூடிய நட்சத்திரிய ராஜாக்கள் எல்லாரையும் குரூரகாரியம் பண்ண கர்மம் பண்ணக்கூடிய அவர்கள் எல்லாரையும் தலை அப்படியே கொய்து போட்டேன், அப்படியே வெட்டி போட்டேன். அது கழிஞ்சு நான் எல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு யாகம் பண்ணினேன் கஷ்யப முனிவரை வைத்து, அவர் பண்ணி நன்னா மங்களகரமாக பண்ணினார். யாக அந்திமத்தில் நான் வந்து எனக்கு கிடைச்ச பூமி எல்லாத்தையும் தானம் தட்சிணையாக அவருக்கு கொடுத்தேன். நமஸ்காரம் பண்ணி நேராக நான் வந்து தபஸ் பண்ண போனேன் மகேந்திர பர்வதத்தில். அப்படி தபஸ் பண்ணின்னு இருக்கிற சமயத்தில் தேவகணங்களெல்லாம் ஆகாய மார்க்கத்தில் பேசிட்டு போனான், என்ன பேச்சு அப்படின்னு காது கொடுத்து கேட்டேன். அந்த சமயம் அவன் என்ன பேசிட்டு இருந்தானா, தனுஷா பேதம் சுத்வா, தனுசை பங்கம் பண்ணினார், பேதம் பண்ணினார், முறித்தார் அப்படின்னு கேட்டேன். அது ராமர் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டேன். அதனால சட்டு புட்டுன்னு வேகம் வந்துவிட்டேன். இப்போ நான் இங்கே நின்றுருக்கேன். நின்றுட்டு ராமரை பார்த்து சொல்கிறார், இத்தனையும் கதையை முடிச்சு விட்டு திருப்பி அதே சொல்கிறார், ஹே ராமா, என்னுடைய தாத்தா என்னுடைய அப்பா எல்லாம் வச்சுருந்த இந்த மகாத்மிய உயர்ந்ததும் அத்தியுத்தமமான இந்த வைஷ்ணவ மகாவிஷ்ணுவோடைய தனுசை நீ க்ஷத்ரிய தர்மம் இல்லவா, க்ஷத்ரியன் முன்கால் வைத்தார்னா பின்கால் வைக்கப்படாது க்ஷத்ரியாளுக்கு, அது அவளுடைய தோத்ததாக எண்ணும்படியாகும். ஒரு கால் முன்னாடி வச்சுட்டானா அது யுத்தம் பார்த்துட்டு தான் திருப்பி கிளம்பணும், அதில் ஜெயிச்சுட்டு தான் திரும்பி போகணும், அதான் க்ஷத்ரிய தர்மம். அதனால க்ஷத்ரிய தர்மம் நீ க்ஷத்ரியன், உனக்கு அந்த தர்மம் உனக்கு தெரியும், அந்த க்ஷத்ரிய தர்மத்தை நினைத்து இந்த வில்லை கையேந்திக்கோ அப்படின்னு சொல்றார் பரசுராமர். யோஜயஸ்வ தனுஸ்ரேஷ்டே சரம் பரபுரஞ்சயம் யதி சக்னோஷி காகுஸ்த த்வந்த்வம் தாஸ்யாமி தே ததஹ. காகுஸ்தா ராமா அப்படின்னு காகுஸ்தான்னு கூப்பிடுறார் பரசுராமர். தனுஸ்ரேஷ்ட பரபுரஞ்சயம், இந்த உத்தமமான தனுசு பரபுரஞ்சயம் அப்படின்னா சத்ருக்களை ஜெயிக்க கூடினதான, சத்ருக்களை வெல்லக்கூடினதான சரம் யோஜயஸ்வ, இந்த சரத்தை தொடுத்துடுங்கோ, யோஜயஸ்வ தொடுங்கோ ஞானேற்றுங்கோ, அப்படி உங்களால முடிஞ்சுது அப்படின்னா சக்னோ ஷீயதி ததஹ, உங்களுக்கு அது தொடுக்க முடியறது அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன வாங்கோ, துவந்தம் தேதாஸ்யாமி, நான் உங்க கூட துவந்த யுத்தத்துக்கு தயார் நான் பண்றேன், துவந்த யுத்தம் பண்ண போறேன் உங்க கூட. நீங்கள் முதல்ல இந்த விஷ்ணு தனுசை உத்தமமான தனுசை பரப்புரஞ்சயா சத்ருக்களை வெல்லக்கூடிய இந்த தனுசை சரம் தொடுங்கோ, சரம் தொடுத்தே அப்படின்னா கண்டிப்பாக துவந்த யுத்தம் நம்ம ரெண்டு பேரும் பண்றோம் அப்படின்னு ஒரு கர்வத்தோட பரசுராமர் சொல்லி அந்த சர்க்கம் பூர்த்தி ஆவறது. இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே பஞ்சசப்ததிதம சர்க ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமின ஜெய. இப்படி பரசுராமருடைய வார்த்தையை கேட்டப்பவே கர்வம் இருக்கு தெரியறது இல்லவா, நானா பெருசு நீயா பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்வத்தோட
சம்பாஷணம் பண்ணிட்டு இருந்தார். அந்த பரசுராமருடைய கர்வத்தை பங்கம் பண்ணறது, அதாவது அவர் வந்து கொண்டு வந்த தனுசை பங்கம் பண்ணாரா கிடையாது, அடுத்த சர்க்கம் என்ன சொல்றதுன்னா பரசுராமருடைய கர்வத்தை பங்கம் பண்றார். அந்த சரித்திரத்தை நாளைக்கு அனுபவிக்கலாம். 67வது சர்க்கம். ஆத்மய ராமா அகோச்சர ராமா, ஆத்மய ராமா அகோச்சர ராமா, ஆனந்த கணமேக ஜய பூர்ண காமா, ஜய ஜய ராமா ஸ்ரீ ஜய ராமா, ஜயதி ஜய ராமா ஜய ஜய ராமா, சுந்தர ராமா சர்ச்சித ராமா, சுந்தர ராமா சர்ச்சித ராமா, ரமா மனோஹர ரமணீய ராமா, ரமா மனோஹர ரமணீய ராமா, வியாப்ய துராமா வியாபக ராமா, வியாப்ய துராமா வியாபக ராமா, ராம ராம தாரக பிரம்மா, ராம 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 தாரக பிரம்மா, சுலப ராமா துர்லப ராமா, சுலப ராமா துர்லப ராமா, யோகி ஜனமன மோகன யோகி ஜனமன மோகன ராமா, ஆதித்து ராமா அநாதித்து ராமா, ஆதித்து ராமா அநாதித்து ராமா, ஏக ஜனார்தனி விஸ்வாக ராமா, ஏக ஜய ஜய ராமா ஸ்ரீ ஜய ராமா, ஜய ஜய ராமா ஸ்ரீ ஜய ராமா, ஜயதி ஜய ராமா ஜய ஜய ராமா, ஆத்மய ராமா அகோச்சர ராமா, ஆனந்த கணமே ஜய பூர்ண காமா, ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம், ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம், ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேண மார்க்கேண மஹீம் மஹேஷாஃ. கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம். லோகா ஸமஸ்தா ஸுகினோ பவந்து. காலே வர்ஷது வர்ஜன்யஃ பிருத்வீ ஸஸ்யஶாலினி. தேசோயம் க்ஷோபரஹிதஃ. ப்ராஹ்மணா சந்து நிர்பயாஃ. அபுத்ரா புத்ரிணஃ சந்து, புத்ரிணஃ சந்து பௌத்ரிணஃ. அதனா சதனா சந்து, ஜீவந்து சரதாம்சனம். சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி ப்ரவிஸ்தரம். ஏகைகமக்ஷரம் பும்சாம் மஹாபாதகநாசனம். ஷண்வன் ராமாயணம் பக்த்யா யஃ பாதம் பதமேவ வா. சயாதி ப்ரஹ்மணஸ்தானம் ப்ரஹ்மணா பூஜ்யதே சதா. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே. ரகுநாதாய நாதாய சீதாயாஃ பதயே நமஹ.
यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशो समभवत् तत्ते भवतु मङ्गलं यन्मङ्गलं सुपर्णस्य पिनता कल्पयत् पुरा अमृतं प्रार्थयानस्य तत्ते भवतु मङ्गलम् मङ्गलं कोसलेन्द्राय महनीय गुणात्मने चक्रवर्तितनूजाय सार्वभौमाय मङ्गलम् अमृतोत्पादने दैत्यान् घ्नतो वज्रधरस्य यत् अतिथिर्मङ्गलं प्रादा तत्ते भवतु मङ्गलम् त्रीन् विक्रमान् प्रक्रमतो विष्णोरमित तेजसः यदासीन्मङ्गलं राम तत्ते भवतु मङ्गलम् ऋषयस्सागराद्वीपा वेदालोकादिशश्च ते मङ्गलानि महाबाहो दिशन्तु सव तव सर्वदा अपराधसहस्राणि क्रियन्ते अघनिशं मया तानि सर्वाणि हे देव क्षमस्व पुरुषोत्तमा यदक्षरपदभ्रष्टं नात्राहीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यदां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राणि पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तमा कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृतिस्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयेतत् सर्वे भवन्तु सुखिनः सर्वे सन्तु निरामयाः सर्वे भद्राणि पश्यन्तु मा कश्चित् दुःखभाग् भवेत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय राम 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 हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे